செவிமானர் செவிகொடுக்கும் பெருஞ்சான்றோர் கைதட்டும் பொதுமக்கள் அனைவருக்கும் என் நன்றி. மொழிக்கு இங்கே உயிருண்டா, விழியுண்டா, உணர்வுண்டா? மொழிபவர்க்கு பதில் சொல்ல முத்தமிழ்தான் இங்குண்டு. ஓர் இரவு நான் கொஞ்சம் ஓய்வாக தூங்குகையில் காரொருளை கிழித்தபடி கனவொன்று வளர்ந்து வர நான் அந்த கனவினிலே நடந்தபடி இருக்கின்றேன். கனவுலகா இல்லை அது நினைவுலகா தெரியவில்லை. பார்க்கின்ற இடமெல்லாம் பச்சை நிற பெருங்குன்று வேர்க்காமல் குளிர்கிறது. வேளை அது நள்ளிரவு. ஆர்ப்பரிக்கும் அருவியொளி அது கூட்டும் சுனை ஊற்று பார்ப்பதற்கு எழில் கூட்டும் வேங்கையுடன் குறிஞ்சி மலர். சந்தனத்து மரவாசம் சடுதியிலே புலி உருமல். பைந்தமிழில் பேசுகின்ற பச்சை நிற கிளிப்பேடு அகவுகின்ற மங்கைகளின் அழகான குரலோசை. இதன் நடுவே அங்கிருவர் இருக்கின்றார். அவர் மெல்ல இணைவதற்காய் இயங்குகின்ற உணர்வு மிக காண்கின்றேன். மெதுவாக நான் இறங்கி மெல்ல மெல்ல இறங்கி அந்த மலைநிலத்தின் புறவினிலே மனமகிழ நடக்கின்றேன். எங்கெங்கும் பெரும் காடு, எழில் கொஞ்சும் மான் துள்ளல், பொங்குகின்ற பிடலையுடன் பொலிகின்ற முல்லை மலர், கொன்றையுடன் குறுந்து மரம் கொட்டுகின்ற காயாவாம் நின்றுயர்ந்த மரக்கூட்டம், நிலமெங்கும் நிறைகள், தலசலக்கும் காட்டாறு, சந்திக்கும் குறுஞ்சுனைகள். இதன் நடுவே ஓர் கண்ணி யாருக்கோ ஏக்கத்துடன் உணர்வு மிகும் விழிபூத்து காத்துத்தான் கிடக்கின்றாள். மெல்ல மெல்ல நான் இன்னும் மிகுதூரம் நடக்கின்றேன். சொல்லவன்னா மகிழ்ச்சியிலே சிரித்து உயர்ந்து துள்ளுகிறேன். எல்லையில்லா வயல்வெளிகள், எங்கெங்கும் பச்சை வெயில், ஒல்லனவே ஓடி வந்து ஓங்குகின்ற ஆற்று வெள்ளம், காஞ்சியுடன் மஞ்சி மரம், கனத்து வளர் மருத மரம், ஏர்விடித்த இன்னுளவர் எழில் கொஞ்சும் உளரி மலர், அங்கிருவர் அன்புடனே அழகாக ஊடுகின்ற காட்சியிலே நான் மகிழ்ந்து காலார நடக்கின்றேன். இப்போது நிற்பதொரு இணையில்லா கடல் பரப்பு, உப்போடு சேர்ந்தபடி உவர்க்கின்ற கவர் தண்ணீர், நெய்தற்பூ, தாழம்பூ, நிறைபூத்த முண்டகப்பூ, ஞாழலோடு புன்னை மரம், நடக்கின்ற கடற்காகம். இதன் நடுவே ஓர் பெண்தான் யாருக்கோ ஏங்குகிறாள். இப்போது நான் மெல்ல எழுந்துவிட நினைக்கையிலே, இப்போது நான் மெல்ல எழுந்துவிட நினைக்கையிலே, அப்போது என் முன்னால் எழுந்ததொரு பெருங்கோட்டை, அப்போது என் முன்னால் எழுந்ததொரு பெருங்கோட்டை. அதன் நடுவே மிகப்பெரிய அரண்மனையில் அரியணையில் முதல் நிலையில் ஓர் அரசி முடிவுடைந்து அமர்ந்திருந்தாள். நான் மெல்ல தலைவணங்கி நல்ல அணங்கின் தாழ் வணங்கி, யார் நீ வீர் எனக் கேட்டேன். நகைபூத்தாள், கைகாட்டி வாமகனே என விழித்து வாஞ்சையுடன் எனைத் தழுவி, நீ பார்த்த நிலமெல்லாம் நிறைந்திருக்க புறந்திருக்கும் பேரரசி நான் என்றாள். பெயர் கேட்டேன் தமிழ் என்றாள். நீ பார்த்த நிலமெல்லாம் நிறைந்திருக்க புறந்திருக்கும் பேரரசி நான் என்றாள். பெயர் கேட்டேன் தமிழ் என்றாள். ஐந்தினைக்கும் நான் தானே அரசியலாம் எனச் சொல்லி பைந்தமிழ்த்தாய் சிரித்ததிலே படரெல்லாம் மறைந்தெண்ணில் இன்பம் பிறந்து வர இக்கவியை நான் எழுதி வந்து இவ்வரங்கில் வழங்குகிறேன். தமிழ் வாழ்க. வாருங்கள் கவிப்பூக்காள், வாருங்கள் கவிப்பூக்காள், வளமார்ந்த நம் தமிழை பாடுங்கள், அவள் செழித்து பாரெல்லாம் ஒளிபரட்டும். வாருங்கள் கவிப்பூக்காள், வளமார்ந்த நம் தமிழை பாடுங்கள், அவள் செழித்து பாரெல்லாம் ஒளிபரட்டும் என்று எனது கவியை நிறைவு செய்து ஒவ்வொரு கவிஞர்களாக அழைக்கிறேன். மனம் வீசும் சோலைக்குள் மானிடர் நாம் செங்கி நின்றிடுவோம். அதுபோல் செந்தமிழின் சிறப்பு கண்டு சிறுவன் நான் சிலிர்க்கையில் தேன்போல் தலைப்பு சொல்லெடுத்து தந்து தெவிட்ட கவிதை படித்துண்ணச் செய்த சிறப்புகள் நிறைந்த அவையில் சித்தம் நிறைந்த அறிஞர் சித்தார்த் என்னும் பெயருடைய கவியரங்க தலைவர் அவர்களை வணங்குகிறேன். காட்டாற்று வெள்ளம் போல் கவிபாடும் கவிஞர்களின் கவிதை மலையில் நனைந்தும் தமிழ் மொழியின் அம்சங்கள் அத்தனையும் அறிந்தும் உணர்ந்தும் ஆழ்கடலாய் அமைதி கொண்டிருக்கும் அறிஞர்கள் நிறைந்த அவையில் தென்காசி தூறல் போல் நானும் சிறு கவிதை மலை தூவ வந்தேன். பாகிஸ்தான் படை சூழ்ந்த பாரத எல்லையை பயமின்றி பல வருடமாய் பாதுகாப்பவன் தமிழ் மீது கொண்ட பற்றினால் கவியொன்று பாட வந்தேன். வந்த இடத்தில் மரபு மாமணிகள் வீற்றிருக்கும் மன்றம், மாற்றான் கையில் சிக்கிய மழலை போல் தமிழ்தாய் மகன் நான் தவிக்கிறேன். அவையோர் நீங்கள் அனைவரும் என் தமிழ்தாய் உறவென்பதால் சிறிதே ஆறுதல் அடைந்து புது கவிதை ஒன்று அனைவரையும் வணங்கி படிக்கிறேன். திணைசூழ் அரசியல் வேற்று மொழியினால் வேடிக்கை காட்டி வேதனை தரும் வினைகளை செய்தாலும் போற்றுதலுக்கும் புகழுக்கும் தரத்திற்கும் குறைவில்லா அழகு தமிழனும் அமுதமொழி அன்னை தமிழே ஐந்திணை சூழ் அரசியே. அத்தமிழான முத்தமிழே அகிலத்தில் தோன்றிய முதல் மொழியே என் செந்தமிழே உனக்கு அரணாவது நீ ஆட்சி செய்யும் ஐந்திணை நிலம் சூழ்ந்த அழகு தமிழ் மண்ணும் அன்னை மொழி பேசும் அன்பு நிறைந்த மண்ணின் மைந்தர்களாம் தமிழர்கள் நாங்களுமே. அத்தமிழான முத்தமிழே அகிலத்தில் தோன்றிய முதல் மொழியே என் செந்தமிழே உனக்கு அரணாவது நீ ஆட்சி செய்யும் ஐந்திணை நிலம் சூழ்ந்த
அழகு தமிழ் மண்ணும் அன்னை மொழி பேசும் அன்பு நிறைந்த மண்ணின் மைந்தர்களாம் தமிழர்கள் நாங்களுமே. குறிஞ்சி திணை குன்றுகள் எங்கும் ஏனுங்க சாமியோ என்னும் குரல் எழுப்பி முருகனை வழிபட்ட தமிழ் குல முன்னோர்கள் குறவனும் குரத்தியுமே தமிழ்தாய் சூழ்ந்து காக்கும் முதல் அரணாவார்கள். முல்லை திணை எங்கும் மாயோன் நாமம் சொல்லித் திரிந்து முழு நேரம் ஆணியரை மேய்த்த ஆயரும் மாச்சியரும் என் அழகு தமிழ் அரசியவளை சூழ்ந்து என்றும் காக்கும் அரணாவாரே. மும்மாறி பொழியும் மருத திரையினிலே நடவு முதல் நல்மணிகளின் அறுவடை வரை சுழற்றி பாட்டினாலே பல கதை கூறும் பண்பு நிறைந்த உழவர் உளத்தியர் இந்திரனின் புகழ்பாடி செந்தமிழரசியை சூழ்ந்து இன்றும் ஏற்றமிகு அரணா இருந்து காப்பது உண்மையே. நெடும் பயணம் சென்ற கணவனை நெஞ்சார நினைத்து வருணனை வாய்மொழியால் வாழ்த்தி வழிபடும் நெய்தல் திணை மங்கையர்கள் தமிழ் அரசியவளை சூழ்ந்த நித்திரையில்லா அரண்களாய் நிலை பெற்று நிற்பதுண்மை. குறிஞ்சி முல்லை திணை வளம் குன்றி கொற்றவை கொள்ளைக்கு துணை நிற்கும் பாலை திணைத்தேல் மறவர் பிரிவால் மருகி பாடும் மரத்தியர்கள் மாசில்லா தமிழ் அரசியவளை சூழ்ந்து காக்கும் மாண்புடை அரண்களே. ஐந்தினை நிலத்தோறும் அழகு தமிழை அரணாக சூழ்ந்தாலும் வழக்கத்தில் அந்நிய மொழிக்கு வழிவிட்டு விட்டு தாய்மொழி வாழுகவென்று தம்பட்டம் அடிப்பதென்ன நியாயமோ? ஐந்தினை நிலத்தோறும் அழகு தமிழை அரணாக சூழ்ந்தாலும் வழக்கத்தில் அந்நிய மொழிக்கு வழிவிட்டு விட்டு தாய்மொழி வாழ்கவென்று தம்பட்டம் அடிப்பதென்ன நியாயமோ? தாய் தமிழை தமிழர் நம் நாவினால் ஓதினால் அண்ட வந்த அந்நிய மொழியெல்லாம் அலறி ஓடுவது உண்மையே. சத்தமிட்டு சொல்வோம் தமிழா, எம் மொழிக்கும் சளைத்ததில்லை எம்மொழியான செம்மொழியாம் ஏற்றமிகு தமிழ் மொழி என்று. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்குகிறேன். மீண்டும் அவையுரை. நன்றி, வணக்கம். மொழியை அழகை தமிழை விழுகிய செவியின் ஒளியை காணின் ஒளியை நீரை நெருப்பை மண்ணை மரமே ஆகாயமே அனைத்தையும் வணங்கி தலைமையும் வணங்கி இங்கு அமர்ந்திருக்கூடிய பெருங்கவைகள் அத்துணை பேருக்கும் என் அன்பான வணக்கங்கள். திணைசூழ் அரசியல் ஐந்தின நிலத்தில் நிகழும் ஆடவர் மகளிர் ஒழுக்கம் அப்போது நடந்தவை நினைத்தாலே இப்போது நெஞ்சில் துளிராய் தளிர்க்கும். முதலும் கருவும் உரிப்பொருளும் முப்பொருள் இறுதியில் உங்கள் கைத்தட்டல் மட்டுமே எனக்கு பரிசு பொருள். குறிஞ்சி பூமியின் முகத்தில் ஆங்காங்கே முளைத்த முகப்பருக்கள். அருவியில் குளித்து சந்தனம் பூசி யாழ் இசைத்து சிவந்தவனை வணங்கிட்டான். காணவர் தேனை எடுத்து கிழங்கு அரித்து யானை புலியோடு தினம் பழகிட்டான். தலைவனும் தலைவியும் சந்திக்கும் நேரம் குறிஞ்சி மலராய் காதல் போக்க கூதிர் காலத்தில் வண்டுகளாய் பறந்து புறந்திருக்க. முல்லை பூமியின் மண்டையோட்டில் பச்சையாய் தோன்றிய மச்சங்கள். தலைவனே, எப்போது வருவீர்கள்? உங்கள் அன்பை எப்போது மீண்டும் தருவீர்கள்? ஆடு மேய்த்து கோழி மேய்த்து காலம் கடத்துகிறேன், உங்களை பத்திரமாய் கொண்டு வந்து சேர்க்க திருமாலை வேண்டுகிறேன். தாமிரபரணியோடும் காவிரி ஆற்றோடும் ஆயத்தமாகி உழவு செய்து பயிரெடுத்து தாமரை முகமாய் மலர்ந்தவன் உழவன். போருக்கு போன தலைவனே போராடி வென்றுவா, போருக்கு போன தலைவனே போராடி வென்றுவா. அதுவரை பசலை நோயால் நான் உருகிடவா. உவர்நீர் மலராய் கடல் நீர் உப்பு கரைக்க கடலுக்கு சென்ற தலைவனை எண்ணி நினைப்பெல்லாம் மனதை இறைக்க. வருண தெய்வம் நம்பிக்கைக்கு பிழைப்பு தருவார். போகும் வழியில் பேச்சு துணைக்கு கடக்காங்களை அனுப்பிடுவார். குறிஞ்சிக்கும் முல்லைக்கும் இடையான பாலை நிலமே, அதில் வழியிழந்த புலியை கொத்தி தின்னும் கழுகினமே. வழிபோக்கர்களை தாக்கி வழிப்பறி எயினர் செய்தனரே, செய்த தவறுக்கு மராம்பு பூவிட்டு கொற்றை விடம் மன்னிப்பு வேண்டினரே. ஐந்தின என அறம்பொருள் பாடிட இன்பம் வீடென வாழ்ந்திட்டன் தமிழின மிச்சம் எச்சம் இப்போது கிடைக்க அவர்கள் வாழ்ந்த பாரம்பரியத்தை நாம் எப்போது மீட்க. நன்றி, நன்றி, நன்றி. முதல் கவியரங்க மேடையை இங்கே அரங்கேற்றுகிறார்கள். சிங்கங்கள் புலிகள் உட்காந்துருக்கிற இடத்துல போய் நம்மளை ஒரு முயல் மாதிரி இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து நடுவில் விட்ட மாதிரி என்ன இப்படி விட்டுட்டு இருக்கிறது ரொம்ப பயமாக இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய நல்லாசிகளோட என்னுடைய இந்த முதல் மேடையை நான் சந்திக்கிறேன். முதலில் தமிழ்த்தாய் வணக்கம். கோடிகளில் பிள்ளைகள் ஈன்றும் கோடியிலோர் பிள்ளையாய் நின்ற எனையும் அணைத்து கொண்ட நற்தமிழன்னையே வணக்கம். பாடியே உனை பைந்தமிழால் என் நன்றி உரைத்திடவே வந்துள்ளேன் சங்கம் வளர்த்த மதுரைக்கே. ஏற்பாய் எனை பங்கமிலா தமிழுரைக்க. அரங்க தலைமைக்கு வாழ்த்து. கவி பேரரசு குரல் கொண்டோனுக்கு கவிச்சிங்கம் சித்தார்த்தனுக்கு புலால் தின்ன ஆசை வந்தே கன்றெனவே என அழைத்த காரணம் இன்று உணர்கின்றேன். உங்கள் முன் கவிபாடும் சிறுவனையே மன்னிப்பீர், பிழையிருந்தால் பொறுத்தருளி தமிழ் பிச்சை தந்திடுவீர். அக்காலம் வாழ்ந்தவராம் புத்தனவர் இன்றிங்கே வாழ்கின்றார் தமிழ் பித்தனிவர். உமக்கு அடியனின் சிரம் தாழ்ந்த வணக்கம். சான்றோர்கள் வீட்டிற்கும் சபைக்கென் தமிழ் வணக்கம். திணைசூழ் அரசியல்.
ஐந்தினையும் அகம் கொண்ட அற்புதத்தாய் தமிழன்னை செகத்தினிலே நிலை நிறுத்தினால் தன்னிகரற்றே அவள் தன்னை சிற்றாரும் பெரியாரும் ஓடுகின்ற பூமி என்றோ சித்தர்களை பிறக்க வைத்த சிறப்புடைய சாமி என்றோ ஒப்பனைகள் ஏதுமின்றி ஓங்கி நிற்கும் குலச்சாமி கற்பனைகள் பொங்கி எழும் கவிஞர்களின் சொர்க்க பூமி வந்தோரை வாழ வைக்கும் குணம் கொண்ட தமிழ் பூமி வந்துவிட்டால் நிரந்தரமாய் தங்க வைக்கும் கலை பூமி பிரிந்திருக்கும் நீர்த்தேக்கம் இணைந்தோடும் ஆற்றோட்டம் தமிழ் அன்னைக்கு துதிபாடவே ஒன்றிணைந்த அறிஞர் கூட்டம் ஓடிப்பாயும் ஆறுகளும் இறுதியிலே கடல் சேரும் இயற்கை வளம் என்றென்றும் தமிழெண்ணை மடி சேரும் ஐந்தினையும் ஒன்றிணைந்தே அணிகலன்கள் கொண்டவளாம் அத்தனையும் பெற்றபோதும் செருக்கின்றி நின்றவளாம் கலைஞர்களை தம்மடியில் தவழ விட்டு ரசிப்பவளாம் தமிழமுதை தாகம் தீர அள்ளி அள்ளி குடிப்பவளாம் குலப்பெண்கள் பிறப்பெடுக்கும் குவியமென்றோ தமிழ் தேசம் சிறப்பென்றால் அது என்றும் தமிழன்னை தனிப்பாசம் அயல் நாட்டில் வாழ்ந்தாலும் அன்னை பூமி தமிழ்நாடே தமிழர்களின் தனிப்பெருமை தமிழன்னை பண்பாடே ஏரோட்டம் உழவினத்தை ஏராளமாய் கொண்டிருப்பாள் தேரோட்டம் திருவிழாக்கள் தாராளமாய் கண்டிருப்பாள் இயற்கை வளம் பெருகி நிற்க இறைவியாய் துணை இருப்பாள் இயன்றவரை சாந்த குணம் இன்முகமாய் தாங்கி நிற்பாள் வறண்ட பூமி இங்கொன்றும் அங்கொன்றுமாய் கொண்டவளாம் சுரண்டல்களும் செய்வதற்கு சுதந்திரத்தை தந்தவளாம் சீற்றத்துடன் கொதித்தெழுந்த சுனாமியிலும் நின்றவளாம் வழித்தெறிந்து போட்டது போல் வன்முறைகள் வென்றவளாம் எத்தனைதான் இடர்பாடுகள் அவள் வழியில் வந்தாலும் அத்தனையும் தாண்டி வந்து ஏற்றங்கள் பெற்றாலும் குறையொன்றும் சொல்லாத குன்றில் வைத்த கோவிலன்றோ தமிழ்த்தாயோ குலவிளக்காய அரவணைக்கும் தீபமன்றோ வணிகத்தை அறிந்தவளாம் கணிதத்தில் சிறந்தவளாம் குலத்தொழிலை இன்று வரை குறைவின்றி செய்பவளாம் அகத்தினிலே பல நூறாய் இனமினமாய் பிரிந்தவளாம் செகத்தினிலே எங்கு சென்றும் தமிழினமாய் தெரிந்தவளாம் தன்மடியில் பிறந்தவர்கள் தரணியாளச் செய்தவளாம் தமிழரென்றே தலை நிமிர்ந்து அனைவருள்ளம் கொய்தவளாம் முத்தினையும் கடலடியில் மூழ்கவிட்டு தருபவளாம் எத்தினையும் தமிழ்நாட்டில் சத்துடனே பெற்றவளாம் முத்தமிழும் மோகம் கொண்டே தமிழன்னை புகழ்பாடும் தமிழோசை கேட்டுவிட்டால் தாகமெல்லாம் பறந்தோடும் தமிழன்னை என்றென்றும் திணைசூழ் அரசியலாம் அவ்வகையில் புகவில்லை இதுவரையில் அரசியலாம் ஓங்கட்டும் தமிழன்னை வளம் என்றும் நன்றி. உங்களுடைய கவிதை முதல் அரங்கம் போன்று இல்லை ஐயா, மிகவும் நன்றாகவே இருந்தது. சென்னை மழை வெள்ளம் என்ன என் செய்யும், சென்னை மழை வெள்ளம் என்ன என் செய்யும், அன்னை தமிழ் உண்டு அழகான கவி உண்டு என சொல்லி பொன்னை மணியொத்த பூந்தமிழை பாச்செய்த வண்ணன் ரமணிராஜன் வாழ்க ஐயா, நீர் வாழ்க. அடுத்ததாக கவிஞர் ராஜரத்தினம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.